ஐபிசி மங்கை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பெண்ணல நிகழ்ச்சியில வறண்ட இருமலுக்கு என்னென்னலாம் காரணம் அண்ட் அதுக்கு எந்த மாதிரியான ஹோம் ரெமிடிஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். வறண்ட இருமலுக்கு மெயினான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சுற்றுச்சூழல் காரணமா தான். இப்போ நிறைய பொல்யூஷன் இருக்கிறதால நம்மளோட லங்ஸை அது ரொம்பவே பாதிக்கும். அது மட்டும் இல்லாம சுவாச குழாயிலும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் தரும். அண்ட் குறிப்பா சைனஸ் இருக்கவங்களுக்கு நிறையவே வறண்ட இருமல் வரதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. வறண்ட இருமல் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா நம்மளோட தொண்டை ரொம்ப புண்ணா இருக்கும், ரொம்ப கரகர இருக்கும், நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, பேச முடியாது, ரொம்பவே வலி எடுக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் வறண்ட இருமலுக்கு இருக்கு. ஸோ நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ற பொருட்களை வச்சுட்டு இந்த ட்ரை காஃப்க்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வறண்ட இருமலுக்கு நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் ரெமெடி என்னன்னா மஞ்சள் பால். இது ஒரு பாரம்பரியமா நம்ம பண்டைய காலத்துல இருந்து செஞ்சுட்டு வர ஒரு விஷயம். ரொம்ப தொண்டையில புண்ணா இருக்கு, ரொம்ப வறண்டு இருக்கு அப்படின்னு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல வெதுவெதுப்பான நமக்கு ஏற்ற மாதிரி வெதுவெதுப்பான பாலை எடுத்து அதுல கொஞ்சம் மஞ்சளை ஆட் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சூடா இருக்கும் போதே நம்ம குடிச்சோம்னா நம்ம தொண்டையில இருக்க புண்ணு சரியா போகும். ஸோ இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். வறண்ட இருமலுக்கு மிகவும் ஈஸியான ஒரு ரெமெடி அப்படின்னா துளசி சொல்லலாம். அது சாதாரணமாவே நமக்கு கிடைக்கும். இந்த துளசியை நல்லா தண்ணீர்ல கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு இருமல் சரியா போயிடும். ஏன்னா துளசியில நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் ஆன்டி பாக்டீரியாஸ் இருக்கு. அது உங்க தொண்டையில ஏற்படுற புண்ணு, வறண்டு போயிருக்கிறது, கரகரன்னு இருக்கிறத தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது தேன். தேன் வறண்ட இருமலுக்கு ரொம்பவே சிறந்த மருத்துவ குணமா இருக்கும். இதை எப்படி நம்ம பண்ணணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் தேனை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து அதை நல்லா சூடேற்றுங்க. இந்த மிக்சர் சூடா இருக்கும்போது கொஞ்சம் இதமா ஆறிட்ட பின்னாடி நம்ம குடிச்சோம்னா நமக்கு வறண்ட இருமல் வரதை தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது மசாலா டீ. மசாலா டீ எப்படி நம்மளோட வறண்ட இருமலுக்கு சரியாகும் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்றது சொல்கிறேன். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் சோம்பு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் டேஸ்ட்காக கொஞ்சம் தேனையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தொண்டையில் இருக்க புண் அப்புறம் வர இருமல் சரியாகும். இதில் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. என்னென்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி வடிகட்டிட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இருமல் முழுமையாகவே சரியாக போயிடும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வெங்காயம். வெங்காயத்தில் சல்ஃபர் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களோட தொண்டை பிரச்சனைக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயத்தோட சாரை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தேனை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் எவ்ரிடே 3 டைம்ஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க வறண்ட இருமல் போயிடும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது மருதாணி. மருதாணியோட லீவ்ஸை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிடுங்க. அதுக்கப்புறமா இந்த தண்ணியை எவ்ரிடே 2 டைம்ஸ் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ட்ரை காஃப் சரியாகும். உங்களுக்கு ட்ரை காஃப் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நைட்டு நீங்கள் தூங்க போறதுக்கு முன்னாடி ஏலக்காவோட சீட்ஸ் இருக்குல்ல அதை வாயில போட்டுட்டு மென்னுட்டே தூங்கிடுங்க. அப்படி பண்ணும்போது உங்களோட ட்ரை காஃப் மார்னிங் எந்திரிச்சு பாத்தீங்கன்னா இருக்காது. அடுத்ததா ஆப்பிள் சைடர் வினிகரை நல்ல வெதுவெதுப்பான தண்ணீர்ல ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்க குடிச்சிட்டு வரும்போது உங்களோட ட்ரை காஃப் நீங்கும். ஸோ உங்களுக்கு ட்ரை காஃப் இருந்துச்சுன்னா மறக்காம நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். until then it's bye from தாரா. இன்னைக்கு நாம பிம்பிள்ஸ் மார்க் அதிகமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கான ஹோம் ரெமிடியை பத்தி தான் சொல்ல போறோம். ஸோ பிம்பிள் மார்க் அப்படின்றது எதனால வருதுன்னா அதிகமாக ஒருத்தங்களுக்கு ஹார்மோன் சேஞ்சஸ்னால பிம்பிள்